எல்லா புகழும் இறைவனுக்கே. புது வருஷம் பிறந்தாச்சு. நிறைய பேருக்கு நிறைய கனவுகளோட இந்த வருஷம் எப்படியாவது நம்ம வீடு கட்டிடணும் அப்படின்னு பல பேருக்கு கனவாக இருக்கும். சில பேருக்கு அது லட்சியமாக கூட இருக்கும். அப்படி வீடு கட்டணும்னு நம்ம முடிவெடுத்ததுக்கப்புறம் மொத்த கான்ட்ராக்ட் முறையில் நம்ம கொடுக்குறதா அல்லது லேபர் கான்ட்ராக்ட் முறையில் நம்ம கொடுக்குறதா அப்படின்னு ஒரு குழப்பமாகவே இருக்கும். இந்த குழப்பத்துக்கு ஓரளவுக்கு விட இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முறை மொத்த கான்ட்ராக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A to Z வேலைகள் அனைத்துமே அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம சாமி வாங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலையாக இருக்கும். ரெண்டாவது லேபர் கான்ட்ராக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் நம்ம வாங்கி கொடுத்துருவோம். அந்த வாங்கி கொடுத்த மெட்டீரியல்ஸுக்கு அவங்க வேலை பார்த்து கொடுப்பாங்க. இது ரெண்டாவது முறை. இது விலாவரியாக பார்ப்போம். 5M எடுத்துக்குவோம். அதாவது 5M அப்படின்னா மணி, மெட்டீரியல்ஸ், மேன்பவர், மேக்கிங், மெயின்டெனன்ஸ். இந்த டோட்டல் கான்ட்ராக்டில் முதல் M சொல்லக்கூடிய மணி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா வேலை கரெக்டாக இருக்கும். அதாவது டியூரேஷன் கரெக்டாக இருக்கும். அதாவது மணினால் ஒரு தடை ஏற்படாது. அதாவது அக்ரிமெண்ட்டில் நம்ம போட்டுக்கணும். பிகினிங்க்கு இவ்வளோ தருவேன், பேஸ்மெண்ட்டுக்கு இவ்வளோ தருவேன், லிண்டலுக்கு இவ்வளோ தருவேன், ரூஃப்க்கு இவ்வளோ தருவேன், ஃபைனல் ஸ்டேஜுக்கு இவ்வளோ தருவேன் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக நீங்கள் கேட்கக்கூடிய டியூரேஷனுக்கு ஏற்றாப்புல அவங்க கால அளவு அவங்களும் ஷெட்யூல் போட்டு அவங்க கரெக்டாக வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது மெட்டீரியல்ஸ் டென்ஷன் நமக்கு இருக்க தேவையே இல்லை. அதாவது சிமெண்ட் எங்கே கிடைக்கும், ஜல்லி எங்கே கிடைக்கும், கம்பி எங்கே கிடைக்கும், பைப் ஐட்டம் எங்கே கிடைக்கும், ஒயர் ஐட்டம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு ஒரு குழப்பமே தேவையில்லை. இது எல்லாமே அவங்களே வாங்கிடுவாங்க. இது குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அந்த பொருள் நம்பகத்தன்மையாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டா மட்டும் நம்ம வேலை முடிஞ்சு. மற்றபடி எல்லாமே கண்டினியூவாக அவங்களே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேன்பவர். லேபராக இருந்தாலும் சரி, டோட்டல் கான்ட்ராக்டராக இருந்தாலும் சரி, அந்த வேலைக்கு எவ்வளோ ஆள் அனுப்பணும் அப்படிங்கிறது நமக்கு டென்ஷன் இருக்காது. அந்த வேலைக்கு தகுந்தால போல் அவங்க ஆள் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆள் அனுப்பலை அப்படிங்கிற பட்சத்தில் இன்ஜினியர்ஸ்ட்டை போய்ட்டு நம்ம சொல்லிவிட்டு இந்த ஏன் ஆள் அனுப்பலை, நான் இவ்வளோ பேமெண்ட் கொடுத்துட்டேனே அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க அதுக்கேற்றாப்புல இதான் ரீசன், இப்படி நடந்துருச்சு, நானும் உங்களுக்கு நாளையிலேருந்து அனுப்புகிறேன், இல்லை அடுத்த வாரத்துலேருந்து அனுப்புகிறேன் அப்படிங்கிற ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு அனுப்பாங்க. சப்போஸ் லேபர் மேலே குறையாக இருந்தாலும் கூட அந்த லேபர் எனக்கு பிடிக்கலை, அவர் வேலை செய்கிறது சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னாலும் அதுக்கேற்றாப்புல அவங்க சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. மற்றபடி எல்லாமே சுமூகமாக போயிட்டுருக்கோம். நாலாவது முறை பார்த்திங்கன்னா மேக்கிங். இன்ஜினியருடைய கிரியேட்டிவிட்டி, அதாவது அவங்களுடைய வீட்டுடைய எலிவேஷன், இதெல்லாம் இன்ஜினியருடைய ஐடியாவில் தான் முக்கியமாக நடக்கும். நார்மலாக பில்லர் செட்டப்பும் சரி, பேஸ்மெண்ட்டும் சரி, இன்ஜினியர் அல்லது ஆர்கிடெக்சர், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இவங்களுடைய டேட்டா பேஸில் தான் அவங்க சைட்டில் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதில் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னா நம்ம வாரத்தில் ஒரு நாள் ஒரு சண்டே அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்குது, பேஸ்மெண்ட்டில் எனக்கு ரூம் அடிஷ்னலாக தேவைப்படுது, இந்த ரூமுடைய எக்ஸ்டென்ஷன் நல்லாவாக தேவைப்படுது அப்படின்னா முன்கூட்டியே அந்த வேலை நடக்கிறதுக்கு முன்னாடி இன்ஜினியர்ஸோட கலந்துரையாடலிட்டு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்றாப்புல அவங்க ரெடியாகவே இருப்பாங்க. அஞ்சாவது பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ். டோட்டல் கான்ட்ராக்ட் பேசும் பொழுதே பில்டிங்க்கு தேவையான வாட்ச்மேனு நீங்கள் தான், தண்ணி க்யூரிங் பிடிக்கணும், கரண்ட் பில் நீங்கள் தான் கட்டணும் அப்படின்னு நீங்கள் எல்லாமே ஆணித்தரமாக நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல ரேட்டை மட்டும் அவங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க கண்டினியூவாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்மளுடைய வேலையை கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு. யாரெல்லாம் இந்த டோட்டல் கான்ட்ராக்ட் அப்படின்னு கொடுக்கணும்னு பார்த்தோம்னா மந்த்லி சேலரி வாங்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த செட் ஆகும். ஏன்னா நம்ம வேலையை, நம்ம பர்சனல் வேலையை பார்க்கறது மட்டும்தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வேலையை நம்ம ஒரு மெனக்கட்டு நம்மளால் 24 hours நின்று இந்த வேலையை நம்ம பார்க்க முடியாது. அதனால் இந்த டோட்டல் கான்ட்ராக்ட் முறையை மந்த்லி சேலரி வாங்கக்கூடிய எல்லாருமே இந்த வேலை செட் ஆகும். இன்னொரு NRI அல்லது ஃபாரினில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த முறையை கடைப்பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று வீட்டில் லேடிஸ் மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற போது அவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஜாமான் வாங்குறது மற்ற போக்குவரத்துக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்கும். ஒரு நம்பகத்தனமான ஒரு ஆள் சாட்சிக்கு மட்டும் சாட்சி கையெழுத்தில் போட்டு அக்ரிமெண்ட்டில் ஈஸியாக
வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து மெட்டீரியல் கான்ட்ராக்ட்ஸில் எந்த குழப்பமுமே வராது. ஆனால் இதில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பார்த்துருக்க வேலைக்கு நம்ம கொடுத்துருக்க அமௌண்ட்டு சரியாக கொடுத்துருக்கோமா அப்படின்னு வந்து ஒரு ஜஸ்ட் கிளாரிஃபிகேஷன். அதாவது அது எப்போ பண்ணணும் அப்படின்னா, சைட்டு பிகினிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு இவ்வளோ தான் செலவாகும், ப்ராஜெக்டோடைய வேல்யூ தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது பெர்சன்டேஜுக்கு ஏற்றாப்புல வந்து நம்ம டேட்டாவை அனலைஸ் பண்ணி இத்தனை பெர்சன்டேஜ் இவ்வளோ தருவேன் அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கும் சுமூகமாக வேலை போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, நான் ஜாமான்லாம் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டு அப்படின்னா லேபர் கான்ட்ராக்ட் பெஸ்ட்டுங்க. எந்த ஒரு சண்டை சச்சரவு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது எப்படி அப்படின்னா, அதே 5M எடுத்துக்குவோம். முதல் எம்மோ மணியை பொறுத்த வரைக்கும் மெட்டீரியல்ஸ்க்கு வந்து அதிகமாக இதில் வந்து செலவாகும், மேன் பவருக்கு வந்து கம்மியாக வரும். இதை வந்து எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா, மணியில் வந்து ஸ்கொயர் ஃபீட் பேஸஸில் நம்ம பிரிச்சுக்கலாம், அல்லது வந்து லேபர் பேஸஸ்லேயும் நம்ம பிரிச்சுக்கலாம். அப்போ பிரிச்சுக்கும் போது எப்படின்னா, மேக்ஸிமம் வந்து ஒரு பில்டிங் 100% வெளியிலேருந்து 30% 35% வரைக்கும் லேபருடைய காஸ்ட்டு வந்து செலவாகும். இன்ஜினியர்ஸோட ஃபீஸும் அவங்க வந்து டெய்லி வேஜஸ் அந்த மாதிரி பிரிச்சுக்கும் போது அவங்க பெர்சன்டேஜ் பேஸஸில் அவங்களுடைய ஸ்கில்டுக்கு ஏற்றாப்புல அவங்க வாங்குவாங்க. இந்த வந்து ஒர்க் வந்து ஸ்மூகமாக போய்கிட்டு இருக்கும். ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வந்து நம்மளால் குவாலிட்டியாக வாங்க முடியும் அப்படின்னா மட்டும் இந்த லேபர் கான்ட்ராக்ட் ஒர்க்கை வந்து நீங்கள் ஒத்துக்கங்க. இல்லை எனக்கு வந்து செங்கலை பார்க்க தெரியாது, ஜல்லியை பார்க்க தெரியாது, கம்பியில் ஐஎஸ்ஐ முத்திரை குத்திருக்கா என்னன்னு தெரியாது, அது பிராண்டட் ஸ்டீல் என்னன்னு எனக்கு தெரியாது, சிமெண்ட்டு வந்து ஐஎஸ்ஐ முத்திரை குத்திருக்கா, அது பிராண்டட் சிமெண்ட்டா, அந்த ஏற்கனவே வந்து மார்க்கெட்டில் எவ்வளோ காலமாக அந்த சிமெண்ட் இருக்குது, அதாவது ஒரு டைல்ஸ்னால வாங்கும்பொழுது அது வந்து டபுள் சார்ஜஸ் டைல்ஸா, விட்ரிஃபை டைல்ஸா, நானோ கோட்டிங்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மெட்டீரியல்ஸில் வந்து இருக்குது. அவ்வளோ சீக்கிரமாக வந்து நம்ம நல்லா அனலைஸ் முடியாது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இன்ஜினியர்ஸ் இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் விசாரிச்சுக்கிட்டு கூட அவங்களுக்கு ஒரு கன்சல்டிங் ஃபீஸ் மாதிரி கொடுத்துட்டு மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுத்தீங்கனாலும் இன்ஜினியர்ஸை நீங்கள் ஒப்படைச்சாலும் சரி, இல்லை கான்ட்ராக்ட் பேஸில் நீங்கள் ஒப்படைச்சாலும் சரி, இந்த முறை வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. மூணாவது முறை பார்த்திங்கன்னா மேன் பவர். ஏற்கனவே சொன்னபடி டோட்டலாக இருந்தாலும் லேபராக இருந்தாலும் அவங்க வந்து ஸ்கில்டு லேபரை அனுப்பிடுவாங்க. ஒரு சில வேலைகளுக்கு தகுந்தாலும் போல் அவங்க அனுப்பியிருப்பாங்க. அதை பற்றி நம்ம டென்ஷன் ஆக தேவையில்லை. ஆனால் டெய்லி வேஜஸில் நீங்கள் செட்டப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டென்ஷனாக தான் இருக்கும். இன்றைக்கி ஆள் வரும், நாளைக்கு ஆள் வராது, என்னன்னு கேட்கவும் முடியாது. அது ஒரு புதுசாக லேபர் சேஞ்சஸ் ஆகும். உங்களுக்கும் அது ஒரு தலைவலியாகவே முடியும். அதனால் இந்த முறையை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாலாவது பார்த்திங்கன்னா மேக்கிங்கு. ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இன்ஜினியர்ஸோடைய கிரியேட்டிவிட்டியில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் ஏற்பட்டுன்னா நீங்கள் இன்ஜினியர்ஸும் நீங்களும் கலந்துரையாடிட்டீங்க அப்படின்னா இந்த சேஞ்சஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். அஞ்சாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸில் பொறுத்த வரைக்கும் அனைத்து வேலையுமே நம்ம தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அது தண்ணி பில்டிங்க்கு வந்து க்யூரிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இபி பில் கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு பில்டிங்க்கு வாட்ச்மேன் போடுறதா இருந்தாலும் சரி, அதாவது கம்பியில் வந்து ஸ்க்ராப் ஒதுங்கும், அதை வந்து டேட்டா அந்த முறையில் நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் சரி, சிமெண்ட்டு சாக்கு முதற்கொண்டு உதவும், அதை ஒரு கட்டி வைக்கிறதுக்கும் ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி அவுட்ரு ஃபுல்லாக சரியாக இருக்கா அப்படின்னு வந்து A to Z அனைத்துமே மெயின்டெனன்ஸ் பண்ணுறது நம்ம முறையாக தான் இருக்கும். இந்த லேபர் கான்ட்ராக்ட் முறையில் நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, என் பில்டிங்கை விட்டு நான் நகரவே மாட்டேன், நான் பில்டிங் மட்டும்தான் என்னுடைய வேலையாக இருக்கும் அப்படின்னா இந்த வேலையை வந்து நீங்கள் இந்த முறையில் கடைப்பிடிங்க, தப்பே கிடையாது. இதில் ஒன்று என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது அனுபவம் நமக்கு கிடைக்கும். அந்த புது அனுபவம் மூலமாக நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கலாம். அப்படி விலைவாசிகள் இன்றைக்கி சூழ்நிலையில் ஏறிக்கிட்டே போனாலுமே நம்ம வந்து நேரடியாக நின்று நம்ம தான் பர்ச்சேஸ் பண்ணோம், அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை, கரெக்டாக தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, இன்ஜினியர் கரெக்டாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து நம்ம வந்து திருப்திப்படுத்திக்க முடியும். இந்த முறையில் விலைவாசி ஏறினாலும் ஏறிடுச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. அதாவது மனசுக்காண்டி நான் சொல்கிறது, ரீசன் காம்படுத்த தேவையில்லை. நேரடியாக நம்ம வந்து கொள்முதல் பண்ணும்பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் வரையாது, ஸ்மூகமாக போய்கிட்டு இருக்கோம். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை வந்து நம்ம தொடர்ந்து பாருங்கள். அந்த பார்க்குறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கேள்வி கேளுங்க, அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து வீடியோவோ போடுவோம். நன்றி நண்பர்களே.